Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா வெண்டைக்காய் பக்கோடா தான் பார்க்க போறோம். இது ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு ரெசிபி தான். இது ரொம்ப சீக்கிரமா நம்ம ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் டிஃபரண்டான ரெசிபியும் கூட. டேஸ்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு இந்த வெண்டைக்காய் பக்கோடா வெறும் பஜ்ஜி மாவு மட்டுமே வச்சு ரொம்ப சிம்பிளா பண்ண போறேன். வாங்க இந்த வெண்டைக்காய் பக்கோடா எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். வெண்டைக்காய் பக்கோடா பண்றதுக்கு நான் இன்னைக்கு 250 கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். அதை முதல்ல நல்லா கழுவிக்கங்க. அதுக்கப்புறமா மேலே கீழே கட் பண்ணிட்டு இந்த மாதிரி நாலா கட் பண்ணிக்கங்க. அடிப்பகுதி வந்து ஒட்டி இருக்கணும். மேலே மட்டும் நம்ம நாலா கட் பண்ணிக்கிட்டா போதும். நான் இதே மாதிரி எல்லா வெண்டைக்காயும் நாலா கட் பண்ணி எடுத்துக்கிறேன். தனித்தனியா கட் பண்ணிடக்கூடாது. அடிப்பக்கம் ஒட்டி இருக்க மாதிரி லைட்டா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு வெண்டைக்காய் ஃபுல்லா ரெடி ஆயிருச்சு. அடுத்ததான் ஒரு 100 இருந்து 150 கிராம் அளவுக்கு நான் பஜ்ஜி மாவு எடுத்திருக்கேன். அது கொஞ்சமா தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு நம்ம இந்த வெண்டைக்காய் எல்லாத்தையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. எல்லா வெண்டைக்காயிலையும் மாவு நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் போல நம்ம மூடி வச்சிடலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதுல கொஞ்சமா ஆயில் ஊற்றி வச்சிருக்கேன் ஃப்ரை பண்றதுக்காக. இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ ஆயில் சூடாயிருச்சு. இதுல ஒரு வெண்டைக்காயை நம்ம எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் ஒன்னோட ஒண்ணு ஒட்டாத மாதிரி தனித்தனியா போட்டு ஃப்ரை பண்ணிக்கங்க. இந்த மாதிரி நம்ம பேன் எடுக்கும் போது நிறைய வெண்டைக்காய் போட்டு ஒரே டைம் ஃப்ரை பண்ண முடியும். எண்ணெயும் அதிகமா ஊத்த தேவையில்ல. நீங்க கொஞ்சமா ஊத்தி ஃப்ரை பண்ணாலே போதும். இப்போ ஒரு சைடு குக் ஆனதுக்கு அப்புறமா அடுத்த பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு நல்லா பிரவுன் கலர் ஆனதுக்கு அப்புறமா அடுத்த பக்கம் நீங்க திருப்பி போடுங்க. இப்போ திருப்பி போட்டாச்சு. இந்த பக்கமும் நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம இதை எடுத்துக்கலாம். இது நம்ம ஹைல வச்சு குக் பண்ணக்கூடாது. மீடியம் ஃப்ளேம்லயோ சிம்லயோ வச்சு குக் பண்ணிக்கங்க. நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். அந்த அளவுக்கு குக் பண்ணி எடுத்துக்கங்க. எல்லா பக்கமும் நல்லா குக் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா திருப்பி போட்டு குக் பண்ணிக்கங்க. இப்போ எல்லா வெண்டைக்காயும் நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். அடுத்ததா பேலன்ஸ் இருக்க வெண்டைக்காய் நான் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்மளோட வெண்டைக்காய் பக்கோடா ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபி ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஒரு ரெசிபி. இது மதிய லஞ்ச் டைமுக்கும் நீங்க செய்யலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் செய்யலாம். எல்லாத்துக்குமே ரொம்பவே சூட் ஆகும். இந்த ரெசிபியை நீங்களும் இதே மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.